ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கள் வீட்டு நலங்கு ஃபங்க்ஷன் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சா? ஓகே, எங்கள் வீட்டு குட்டிஸாக இருக்க 2 பேர்த்தையும் 2 டேஸ் இருக்குது மேரேஜுக்கு, வாங்கடா ஸ்கூலுக்கு போகலாம், அப்புறம் லீவ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நோ சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, அவங்கள சமாளிக்கிறதுக்காக என்னடா பண்ணுறதுன்னு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள வயல்வெளிக்காக அழைச்சிட்டு போயிருந்தோம். சாருகத்து தான் இந்த மாதிரி இடம்னா ரொம்ப பிடிக்குமே, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எதுவும் வயலில் நண்டு இருக்கா, வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.